வெல்கம் டு டிஎன் மூவிஸ் அப்டேட். சிறுத்தை சிவா டைரக்ஷன்ல நம்ம சூர்யா நடிக்கிற மூவி தான் கங்குவா. இப்போ இந்த படத்தோட நெக்ஸ்ட் ஷெட்யூல் ஷூட்டிங் வர ஜூன் 20 ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்னு நியூஸ் வந்திருக்கு. இப்போ இந்த படத்தோட டீம் கொடைக்கானலுக்கு மூவ் ஆகுறாங்க. இந்த ஷூட்டிங் 8 days நடக்குங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. இப்போ இந்த படத்துல இருந்து ப்ரோமோ இல்லனா கிளிம்ஸ் வீடியோவை இந்த மாசம் எண்ட், அதாவது சூர்யாவோட பர்த்டேக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட் சந்தீப் ரெட்டி வாங்கா டைரக்ஷன்ல நம்ம ரன்வீர் கபூர் நடிச்சு இப்போ ரிலீஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மூவி தான் அனிமல். இப்போ இந்த படத்தை வர ஆகஸ்ட் 11 தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடான்னு சொல்லி மொத்தம் 5 லாங்குவேஜ்ல தியேட்டர்ல ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த படத்துல இருந்து ப்ரீ டீசரை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. டீசர் லிங்க் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் ராதா மோகன் டைரக்ஷன்ல நம்ம எஸ்.ஜே. சூர்யா நடிச்சு இப்போ ரிலீஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மூவி தான் பொம்மை. இப்போ இந்த படத்தை வர ஜூன் 16 தியேட்டர்ல ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த படத்துல இருந்து ஸ்னீக் பிக் வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸ்னீக் பிக் வீடியோ லிங்க் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் அபிலாஷ் ஜோஷி டைரக்ஷன்ல நம்ம துல்கர் சல்மான் நடிச்சு இப்போ ரிலீஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மூவி தான் கேஓகே. இப்போ இந்த படத்தை தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடான்னு சொல்லி மொத்தம் 5 லாங்குவேஜ்ல வர ஆகஸ்ட் 24 ஓணம்க்கு தியேட்டர்ல ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிருக்காங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த படத்தோட கிளைமேக்ஸ் சாட்டிஸ்பாக்சனா இல்லாதனால திரும்பவும் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் ரீஷூட் பண்ண பிளான் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த படத்தோட டீசரை நம்ம கூடிய சீக்கிரமே எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட் டாமின் டி சில்வா டைரக்ஷன்ல நம்ம சுனைனா நடிச்சு இப்போ ரிலீஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மூவி தான் ரெஜினா. இப்போ இந்த படத்தை வர ஜூன் 23 தியேட்டர்ல ரிலீஸ் பண்ண போறோம்னு சொல்லி இன்னைக்கு ஒரு நியூ போஸ்டர் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் கார்த்திக் ஜி கிரிஸ் டைரக்ஷன்ல நம்ம சித்தார்த் நடிச்சு ரீசெண்டா தியேட்டர்ல ரிலீஸ் ஆன மூவி தான் டக்கர். இப்போ இந்த படத்தோட 2வது வசூல் 4.51 கோடி கலெக்ட் பண்ணிருக்குன்னு சொல்லி அபிஷியலா ஒரு நியூ போஸ்டர் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் மடோனா அஸ்வின் டைரக்ஷன்ல நம்ம சிவகார்த்திகேயன் நடிச்சு இப்போ ரிலீஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மூவி தான் மாவீரன். இப்போ இந்த படத்தை வர ஜூலை 14 தியேட்டர்ல ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கிராண்ட் ஆடியோ லான்ச் சென்னையில உள்ள சாய்ராம் காலேஜ்ல வர ஜூலை 2 நடத்த பிளான் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் இருட்டு எடுத்த விஇசட் துரை டைரக்ஷன்ல நம்ம சுந்தர்சி நடிச்சு இப்போ ரிலீஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மூவி தான் தலைநகரம் 2. இப்போ இந்த படத்தோட ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ட்ரெய்லர் லிங்க் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே மாதிரி அந்த பக்கத்துல உள்ள பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடுற மூவிஸ் அப்டேட்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.